Hi friends, இன்னைக்கு நம்ம ஒரு cupcake ரெசிபி தான் பார்க்க போறோம். பிஸ்கட் வச்சு பண்ணக்கூடிய ஒரு cupcake இல்ல muffin சொல்லலாம். இத வந்து கேக்காவும் பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து muffins மாதிரி muffin ட்ரேல பண்ண போறேன். இதுக்கு வெறும் 3 ingredients தான் தேவை. நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சைடு வந்து சாக்லேட் க்ரீம் இருக்கிற பிஸ்கட் எடுத்துர்க்கேன். நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பிஸ்கட் வந்து चूஸ் பண்ணிக்கலாம். ஓரியோ அந்த மாதிரி ஏதாவது चूஸ் பண்ணிக்கலாம் இல்ல ஏதாவது ஒரு க்ரீம் பிஸ்கட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இப்போ அந்த பிஸ்கட் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு நாலா உடைச்சி இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜார்ல போட போறேன். நான் இன்னைக்கு வந்து ஒரு 8 ல இருந்து 10 பிஸ்கட் வரை எடுத்துர்க்கேன். இப்போ நம்ம இது வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போறோம். லைட்டா கொரகொரன்னு இருந்தா பரவாயில்லை. ரொம்ப வந்து ஃபைனா அரைக்கணும்னு இல்ல. லைட்டா கொரகொரன்னு அரைச்சா போதும். இப்போ நம்ம வந்து இத வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிஸ்கட் வந்து நல்லா அரைச்சாச்சு. இத இந்த மாதிரி ஒரு பவுல்ல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். சின்ன பீசஸ் பிஸ்கட் பீசஸ் வந்து அப்படியே அரைக்காம இருந்தா நீங்க வந்து அது வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. ரொம்ப பெரிய பீசஸா இருந்தா மட்டும் வெளியே எடுத்துருங்க. அடுத்து நம்ம இதல என்னெல்லாம் mix பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பால் வந்து ஆட் பண்ண போறோம். பால் வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு 3/4 கப் கிட்ட எடுத்துர்க்கேன். இந்த ஒரு 10 பிஸ்கட்க்கு வந்து இந்த 3/4 கப் வந்து கரெக்ட்டா இருக்கும். சோ நான் வந்து ஒரு 3/4 கப் எடுத்துர்க்கேன். இப்போ பாத்தீங்கன்னா இதுல ஒரு பெரிய பீஸ் இருக்குல நான் வந்து வெளிய எடுத்துறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஓவன்லயும் செஞ்சு காட்டுறேன். ஸ்டவ்லயும் உங்களுக்கு எப்படி பண்ணலாம்னு செய்ய போறேன். இப்போ இந்த பாலை வந்து நான் வந்து கொஞ்சமா ஆட் பண்ணி mix பண்ணிக்க போறேன். ஏனா நிறைய ஆயிட கூடாது. சோ mix பண்ணிட்டு தேவைனா இன்னும் நான் ஊத்திக்க போறேன். இப்போ பால் ஆட் பண்ணி நான் நல்லா mix பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் ஆட் பண்ண போறேன். இப்போ இதையும் நல்லா mix பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் நமக்கு வந்து இந்த பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு மேல வேற எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வந்து இத வந்து அந்த மஃபின் ட்ரேல வந்து நம்ம வந்து ஊத்திக்கலாம். நான் இந்த மஃபின் ட்ரே வந்து நான் வந்து ஓவன்ல பேக் பண்ண போறேன். ஒரு சின்ன பாத்திரத்துல வந்து நான் வந்து ஸ்டவ்ல வந்து பேக் பண்ண போறேன். ஸ்டவ்ல வந்து பேக் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கங்க. இல்லனா குக்கர் கூட உங்களுக்கு வந்து ஓகே தான். இப்போ நம்ம இத ஃபில் பண்ணி நம்ம வந்து உள்ள வச்சிரலாம். அதுக்கு முன்னாடி ஓவனை வந்து நான் ஒரு 10 minutes வந்து 180 டிகிரில வந்து நான் வந்து ப்ரீஹீட் பண்ணிருக்கேன். இப்போ இத ஊத்தி நம்ம வந்து அத உள்ள வச்சிரலாம். இப்போ ஆல்ரெடி நான் ப்ரீஹீட் பண்ணிட்டேன். இதில் வந்து இந்த ட்ரே வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 15 minutes வந்து ஃபர்ஸ்ட் செட் பண்ணிக்கலாம். அதே 180 டிகிரியில் வந்து நான் வந்து ஒரு 15 minutes வந்து வைக்க போகிறேன்.
இப்போ அது ரெடி ஆகட்டும். நான் இங்கே வந்து ஸ்டவ்வில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெவியான பாட்டம் பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் ப்ரீஹீட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி உள்ளே வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து ஸ்டாண்ட் இல்லை. ஸோ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி ஒரு இட்லி பிளேட் இருக்கு இல்லையா, அதை நான் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் வந்து கேக் வச்சுருக்க ட்ரே வைக்க போகிறேன். ஸோ இது வந்து இதை வச்சு நம்ம உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி ஃபஸ்ட் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஹீட் பண்ணிடலாம். வந்து அந்த பாத்திரம் வந்து ஹீட் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தான் நான் இன்றைக்கி வந்து அதை பேக் பண்ண போகிறேன். ஸோ மீதி மாவு வந்து நான் இதில் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் தான் மாவு இருக்குது. ஸோ வந்து நான் உங்களுக்கு ப்ராசஸ் மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நிறையா மாவு ஊற்றினீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக திக்கான ஒரு கேக்காக கிடைக்கும். இது வந்து கொஞ்சோண்டு இருக்கிறதுனால நான் இன்றைக்கி சின்னதாக தான் பண்ண போகிறேன். சரி, இப்போ இதை வந்து ஊற்றிக்கலாம் ஃபுல்லாக. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து அந்த சின்ன கிண்ணத்தை வந்து இதுக்குள்ளே வந்து வைக்க போகிறோம். நீங்கள் பார்த்து வைங்க. ஏன்னா வந்து இந்த பாத்திரம் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஓவனில் வந்து பேக் பண்ணது வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து வெளியே வச்சிடலாம். வெளியே எடுத்ததும் நம்ம அதை உள்ளே இருந்து அந்த மஃபின் ட்ரேலேருந்து அந்த கேக் வந்து வெளியே எடுத்து ஒரு கூலிங் ரேக் இல்லைன்னா ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருங்க. அது வந்து நல்லா ஆறுனா தான் அந்த லைனர்ஸ்லேருந்து நமக்கு வந்து பெர்ஃபெக்டாக வெளியே வரும். இந்த மஃபின் வந்து நல்லா பேக் ஆகிருக்கு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கூலிங் ரேக்கில் எடுத்து வெளியே வைக்க போகிறேன். இங்கே ஸ்டவ்வில் பண்ணதும் ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பாத்திரத்தை வந்து மெதுவாக நீங்கள் எடுத்து வந்து அந்த ட்ரேயில் வச்சிடலாம் வெளியே. இது சின்ன கேக்குங்கிறதுனால குட்டியாக வந்திருக்கு. நீங்கள் இன்னும் நிறைய மாவு ஊற்றுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக நிறைய திக்காக கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் இதை எடுத்து வெளியே வச்சிடுறேன். இந்த பாத்திரத்தில் இருந்து நீங்கள் வந்து உடனே வந்து வெளியே எடுக்கணும்னு ட்ரை பண்ண வேண்டாம். பிஞ்சு வந்துடும். ஸோ லைட்டாக ஆறுனதும் இந்த மாதிரி சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு லைட்டாக கீறிட்டு நீங்கள் வந்து எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும்.
இப்போ நம்ம கப் கேக் அண்ட் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பாத்திரத்தில் பண்ணது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது. இன்னும் மாவு ஊற்றுனீங்கன்னா நல்லா வந்து திக்காக அழகாக கிடைக்கும். ஆனால் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது கேக் வந்து. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் இப்போ உங்களுக்கு லைட்டாக கட் பண்ணி காட்டுறேன். பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. நீங்களும் இந்த கேக் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.